ஓப்பன் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். இன்னும் கேட்க மாட்டுறாரு. அதனால் சரியா கீ ஸ்டார் பவர் இல்லையா ஐயா வேலை ஆக மாட்டாப்புல. சீரம்பா என்ன கண்டென்ட் போடுறதுன்னு தெரியாமல் மூச்சு நின்னேன். வந்துச்சு. கீ ஸ்டார் பாப்பா ஒரு வேலையா கீ ஸ்டார் கை தட்டலாம். ஆனால் சரியாக கேட்க மாட்டாரு ஆளே. பிஸ்டார் ஒரு இல்லையா பிஸ்டாரு. பார்த்துக்கலாம்ப்பா. பர்பிள் பெரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க போல். பர்பிள் பெரி யாரு க்ரீன் டைமண்டு ரொம்ப குட்டியாக இருக்கிறாங்கப்பா இந்த வாட்டி. வந்துட்டாங்கப்பா சாண்டா கிளாஸ் பார்த்துக்கோங்க. சாண்டா கிளாஸ் இவங்க தான் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க போல் எல்லாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சில்வர் ஆடை வராருப்பா. சில்வர் ஆடை பரவாயில்ல நல்லா இருக்காரு. அப்புறம் வந்து நம்மளுக்கு இது போடுறாங்கப்பா. பேர் தான் தெரில, பார்த்துட்டு சொல்கிறேன். நம்மளுக்கு ஜாப்பனீஸ் ப்ளூ வந்துக்கிறாங்க. மஜாவாக இருக்குது பாருங்கள். ஜாப்பனீஸ் ப்ளூவு என்ன ஒன்றா ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க எல்லாம். வந்துட்டார் பாருங்க. அடுத்தது பர்பிள் பெரி ட்ராகன். பர்பிள் பெரி பார்த்துக்கோங்க. பர்பிள் பெரி மேலு என்ன ஒன்றா வரும்போது அச்சு சட்டிலாம் கீஸ்னுக்கிறாங்க போல். அப்புறம் என்னது எல்லோ மொசைக்கு ஃபீமேலு. அப்புறம் மேல் வந்துக்கிறா போல். மேல் தரமாகிறா போல். ஸ்ட்ரெஸ்ஸு கிளியர் ஆனாலும் இன்னும் பக்காவாக இருப்பா போல் ஆள். அதை காட்டுங்கப்பா. யார் இவர் தான்ப்பா நைட் ட்ராகன்பா. இவர் பேர் நைட்டில் மட்டும் தான் ட்ராகனாக மாறுவார். பகலில் தூங்கின்னு இருப்பா போல். போட்டுக்கிறாங்கப்பா. க்ரீன் மேஸ்கோ தெரியுறாங்களா என்ன ஒன்றா ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க ஆள். ஐயோ இது என்னப்பா பலூன் சில்வர் ஆடோப்பா. இவங்க பலூன் மாதிரியே இருப்பாங்க ஆனால் பறக்க மாட்டாங்க. ஃபீமேல்ப்பா. ஃபீமேலு நம்ம நைட் ட்ராகனோட ஃபீமேல் தான் இவங்க ரெண்டு பேரும். ஒரு ஃபீமேல் இருக்கிறாங்கப்பா. அவங்களும் ஃபீமேல் தான். 4 ஃபீமேலு.